சர்ச் பெல் தமிழ் ஸ்டோரி நம்பர் 228. உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சர்ச் பெல் வீடியோக்களை யூடியூப்பின் மூலமாக கண்டு ரசிக்கும் அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். யூடியூப்பில் சர்ச் பெல் உலக வரலாறு, இந்திய வரலாறு, பொருளாதாரம், அரசியல் மற்றும் நிலையான வளர்ச்சி, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், என்வைரன்மெண்ட், எக்காலஜி, இது தொடர்பான TNPSC, UPSC மற்றும் வங்கித் தேர்வுக்காக தயாரிக்கும் கேள்விகளையும் பதில்களையும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் இந்த சேனலிலிருந்து பயனுள்ளதாக இருக்கும் என கருதும் பட்சத்தில் எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொங்கல், இதன் வரலாறை பற்றி நாம் சிறிது அலசி பார்ப்போமா? தைப்பொங்கல் விழாவின் வரலாறு. பொங்கல் பண்டிகை என்பது அறுவடை செய்யப்பட்ட அரிசியை புதுப்பானையில் இட்டு பால், நெய் இவற்றை சேர்த்து பொங்கலிடுவது தமிழர்களின் பண்பாடாக ஒன்று. சூரியனுக்கும் பசுக்களுக்கும் பரிமாறும் விழாவாகவும் இது நடத்தப்படுகிறது. நீர்வளம் மிக்க பகுதிகளில் முப்போக விவசாயம் நடைபெற்று அதனையும் நன்றியறிதலாக கொண்டாடுகிறார்கள். உழவர் தினம், தைப்பொங்கல் என்றும் அழைக்கப்படும் பொங்கல் இந்தியாவின் பழமையான பண்டிகையில் ஒன்றாகும். தமிழர்களின் மகத்தான பண்டிகை. பொங்கல் பண்டிகைக்கு வேறு எந்த பண்டிகையிலும் இல்லாத ஒரு சிறப்பு உண்டு. முதல் நாள் போகி, 2ஆம் நாள் பொங்கல், 3ஆம் நாள் மாட்டுப்பொங்கல், 4ஆம் நாள் காணும் பொங்கல் ஆகிய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சங்க காலத்திலிருந்தே கொண்டாடப்பட்டு வருவதற்கான பதிவுகள் இலக்கியங்களில் உள்ளன. தமிழர்களின் சிறப்பு பண்டிகையான பொங்கல் ஒரு மதசார்பற்ற திருவிழா, தமிழ் இனத்தின் திருவிழா. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழியை இது சான்றாக கொண்டுள்ளது. அனைத்து உறவினர்கள், நண்பர்கள் அழைக்கப்பட்டு விளையாட்டு போட்டிகள் நடத்தி தங்களது மகிழ்ச்சியை அந்த நாட்களில் கொண்டாட்டமாக கொண்டாடி மகிழ்கின்றனர். குறிப்பாக கபடி, வழுக்குமரம், பானை உடைத்தல் போன்ற விளையாட்டுகள் பல ஊர்களிலும் இது விளையாட்டு பகுதிகளாக கொண்டாடி வருகின்றனர். ஆடல் பாடலாக ஊரே கொண்டாட்டத்தின் உச்சியில் இருக்கின்றது. தமிழர்களின் முக்கிய பண்டிகையில் ஒன்று இது. அதாவது முதல் நாள் போகி பண்டிகை வீட்டில் உள்ள பழைய பொருட்களை அகற்றி வீட்டை சுத்தம் செய்வதாகும். தைப்பொங்கல் ஒவ்வொரு ஆண்டும் தை முதல் நாள் பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. 3ஆம் நாள் மாட்டுப்பொங்கல். இந்நாளில் ஜல்லிக்கட்டு தமிழகத்தின் சில இடங்களில் வீர விளையாட்டாக நடத்தப்படுகிறது. மாட்டுப்பொங்கல் 2ஆம் நாள் கொண்டாட்டமாக கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கல், அதாவது 4ஆவது நாள் காணும் பொங்கல், நண்பர்கள், உறவினர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கும் நாளாக கொண்டாடப்படுகிறது. தைப்பொங்கல், போகி பண்டிகை இவற்றை பற்றி கருத்துக்களை கேட்டு மகிழ்ந்தீர்கள். எங்கள் ரசிகர் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.